Hello children, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது 5th standard English term 3 unit 2 VR1 ல இருக்க lesson the cracked coffee cup. lesson பார்க்கிறதுக்கு முன்னாடி unit 1 நீங்க இன்னும் பார்க்கல அப்படினா unit 1 ல இருக்க எல்லா லெசனுமே including poem with all book back exercises videos வந்து நான் போட்டுருக்கேன். எல்லா வீடியோஸுமே வந்துட்டு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு எந்த லெசன் வேணுமோ அதை நீங்க பார்த்துக்கலாம். I want peace for all in the world. Do you? இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் நிம்மதி வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்களா? லெசன் பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம My Little Pictionary பார்த்துடலாம். First picture, wag. Fast movement of a tail 2 and 4. நாய்க்குட்டி வால் ஆட்டுறத நம்ம wag அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். Pet, an animal raised as a friend or family. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை நம்ம பெட் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளுடைய ஃப்ரெண்ட் அண்ட் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக வாழ்ந்துட்டு வரோம். Sink, a fixed basin with a tap for water. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது வந்து ஒரு வாட்டர் வரக்கூடிய டேப் வச்சுருக்க ஒரு பேசின். நம்ம கை கழுவிக்கலாம், முகம் கழுவிக்கலாம். நெக்ஸ்ட், கிராக். பிரேக் ஆர் காஸ் டு பிரேக் வித்தவுட் கம்ப்ளீட்லி செப்பரேட்டட் பார்ட்ஸ். ஸோ ஒரு விஷயம் உடஞ்சி போகுது அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக பீஸாக உடையும். ஆனால் கிராக் அப்படின்றது உடையாமல் ஒரு சில விரிசல்கள் மட்டும் விடுறத நம்ம கிராக் அப்படின்னு சொல்லுவோம். கார்பேஜ்னால் வந்து வேஸ்ட், ரப்பிஷ், குப்பை தொட்டியை வந்துட்டு நம்ம கார்பேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ நம்ம லெசன்குள்ளே போகலாம். லெட் அஸ் லேர்ன். த கிராக்டு காஃபி கப். Kani was waiting for her parents to return from work. She was eager to talk to her parents about her day at school. Suddenly Teddy, the dog, ran to the gate with his favorite pillow. ஸோ கனி அப்படின்னு ஒரு பிள்ளை வந்துட்டு இந்த ஸ்டோரியில் வந்துட்டு இருக்கா. அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து வேலையை விட்டு வரக்கூடிய நேரம் வந்து ஆயிடுச்சு. அவள் வந்து இன்றைக்கி என்னெல்லாம் ஸ்கூலில் நடந்துச்சோ அதை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிகிட்ருக்கா. அவங்க வீட்டு நாய்க்குட்டி பேர் தான் வந்துட்டு டெடி. ஸோ அது வந்துட்டு கேட் கிட்ட ஓடி போகுது வித் ஹிஸ் ஃபேவரட் பில்லோ. ஏன் தலகாணியை தூக்கிட்டு ஓடுது அப்படின்றத நம்ம இனிமேல் பார்ப்போம். டெடி, வேர் ஆர் யூ ரன்னிங் ஆஸ்ட் கனி. டெடி கிட்ட கேட்குறா, எங்கே ஓடுற நீ? கனி ran after Teddy to see where he was going. Kani's parents were at the gate. Teddy was so happy to see them and he took his pillow as a sign of welcoming them. ஸோ கனியும் வந்துட்டு கேட்டுட்டு டெடி பின்னாடியே வந்துட்டு போகிறா. கனியோட பேரண்ட்ஸ் வந்துட்டு கேட்டில் இருக்காங்க அண்ட் டெடி வாஸ் ஹாப்பி. டெடிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஸோ அவங்கள வெல்கம் பண்ணுறதுக்கு, வரவேற்கிறதுக்கு ஒரு சைனாக வந்துட்டு, ஒரு சிம்பிளாக வந்துட்டு பில்லோவை தூக்கிட்டு அது ஓடுது. டெடி குட் நாட் ஸ்டாப் வாகிங் ஹிஸ் டெயில் அண்ட் ஃபாலோட் தெம் அன்டில் தே பெட் ஹிம். ஸோ நாய்க்குட்டிக்கெலாம் வந்துட்டு அதை வந்து கொஞ்சிட்டே இருந்தால் அதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து ரொம்ப சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ அந்த மாதிரி அதை கொஞ்சிற வரைக்கும், அதை பெட் பண்ணுற வரைக்கும் அது வால் ஆட்டிக்கிட்டே அவங்க பின்னாடியே வந்துட்டு போயிட்டுருக்கு. கனி didn't wait for a moment and started talking about her day to her parents. கனி வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட நிற்கலை. அவங்க அம்மா அப்பாவை பார்த்த உடனே வந்துட்டு அவள் ஸ்கூலில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டா. It was a Saturday morning at 9 AM while Kani was painting. Teddy ran to the gate with his pillow. ஸோ அன்றைக்கி வந்து ஒரு சனிக்கிழமை காலையில் 9 மணி. கனி வந்துட்டு பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கா. டெடி வந்துட்டு திரும்பியும் பில்லோவை தூக்கிட்டு கேட் கிட்ட ஓடி போகுது. டெடி பேரண்ட்ஸ் ஆர் ஹியர் அண்ட் வேர் ஆர் யூ ரன்னிங் அகேன் ஆஸ்ட் கனி. அப்பா அம்மா தான் இங்கே இருக்காங்கல்ல, எங்கே நீ ஓடுற அப்படின்னு சொல்லி கனி கேட்குறா. கனி அகெயின் ran after him. This time it was Selvi, the house helper at the gate. ஸோ கனி திரும்பியும் வந்துட்டு டெடி பின்னாடியே வந்துட்டு ஓடுறா. இந்த வாட்டி கேட்டில் நிற்கிறது யார் அப்படின்னா செல்வி அப்படின்றவங்க வந்துட்டு அந்த கனியோட வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஹவுஸ் ஹெல்ப்பர்.
Teddy could not stop wagging his tail and followed her until she pet him. ஸோ இந்த வாட்டி செல்வி பின்னாடியே வந்துட்டு வால் ஆட்டிக்கிட்டே போகுது. அது கொஞ்சிற வரைக்கும் செல்வி டெடியை கொஞ்சிற வரைக்கும் இது வால் ஆட்டிக்கிட்டே செல்வி பின்னாடியே வந்துட்டு போயிட்டுருக்கு. Selvi then started cleaning the house and every time she walked near Teddy, she could wag his tail. ஸோ அவங்க வந்துட்டு அவங்க வீட்டு வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாட்டியும் செல்வி வந்துட்டு டெடி கிட்ட போகும்போதெல்லாம் அது வால் ஆட்டிக்கிட்டே இருக்குது. Kani walked into the kitchen where Selvi was cleaning the vessels. Near the kitchen sink, Kani saw an old cracked cup with coffee in it. After finishing all the work at home, Selvi drank the coffee. ஸோ இப்போ வந்துட்டு செல்வி வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் வந்துட்டு கழுவிட்டுருக்காங்க. அப்படி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கனி வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போய் ஒரு காஃபி கப் வந்து பார்க்குறா. அது வந்துட்டு உடஞ்சி இல்லை, அதில் லைட்டாக வந்துட்டு கிராக் விட்டு இருக்குது. ஸோ எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் அந்த கிராக்டு கப்பில் இருக்க காஃபியை செல்வி வந்துட்டு குடிக்கிறாங்க. At around 12 p.m., while Kani and Teddy were in the garden, she heard someone whistling. Teddy again ran to the gate with his pillow. ஸோ திரும்பியும் 12 மணி ஆகுது. 12 மணி ஆகும்போது டெடியும் கனியும் வந்துட்டு கார்டனில் விளையாடிட்டு இருக்கும்போது கனிக்கு வந்துட்டு ஒரு விசில் சவுண்ட் கேட்குது. திரும்பியும் டெடி வந்துட்டு பில்லோவை எடுத்துகிட்டு கேட் கிட்ட ஓடி போகுது. Teddy, Selvi akka left an hour ago and where are you running again? asked Kani. செல்வி அக்கா இப்போ தானே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி போனாங்க, நீ திரும்பியும் எங்கே ஓடுற அப்படின்னு சொல்லி டெடி கிட்ட கேட்குறா. Kani again ran after him. This time it was Muthu. Muthu collects garbage from every house. Teddy could not stop wagging his tail until Muthu pet him. Kani ran to the kitchen to pick up the garbage bag. ஸோ இந்த வாட்டி கேட் கிட்ட வந்துட்டு முத்து. இவர் வந்துட்டு கார்பேஜ், அதாவது வேஸ்டெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஸோ அவரை வெல்கம் பண்ணுறதுக்கும் இது வந்து பில்லோவை தூக்கிட்டு ஓடிச்சு. அண்ட் அங்கேயும் வந்துட்டு போய் வால் ஆட்டிகிட்டே நிற்குது. முத்து வந்துட்டு அதை கொஞ்சிற வரைக்கும். கனி கிச்சனுக்கு போயிட்டு அந்த கார்பேஜ் பேக், எல்லார் வீட்லேயும் நம்ம குப்பை போடுறதுக்காக ஒரு பேஸ்கெட்டோ இல்லை பேக்கோ வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த பேக்கை வந்துட்டு கிச்சன் போயிட்டு எடுத்துகிட்டு வரா. Kani, will you eat these sweets? There are only 2 left and it is getting old, asked Kani's mom. Kani, இந்த ஸ்வீட்டெல்லாம் நீ சாப்பிடுவியா? இது வந்துட்டு இதில் 2 தான் இருக்குது அண்ட் பழசாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கனியோட அம்மா வந்துட்டு கேட்குறாங்க. No, I won't eat, replied Kani. இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து சொல்லிடுறா. There is also some leftover rice from yesterday. I will pack both the sweets and the rice. We can give it to Muthu, said Kani's mom. ஸோ நேற்று வச்ச சாப்பாடு கூட கொஞ்சம் இருக்குது, மீதி ஆயிடுச்சு. லெஃப்ட் ஓவர்னால் மிச்சமான சாப்பாடு, அதையும் ரைஸையும் வந்துட்டு நான் பேக் பண்ணுறேன். அது 2த்தையும் வந்துட்டு நம்ம முத்துக்கு கொடுத்துடலாம், அந்த கார்பேஜ் எடுக்க வந்தார் இல்லையா அந்த ஆளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனியோட அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க. Kani drops off the garbage and gave Muthu the leftover food. ஸோ கார்பேஜ் பேக்கை வச்சுட்டு இவ வந்துட்டு மிச்சமான ஃபுட்டெல்லாம் வந்துட்டு முத்துக்கு வந்து கொடுக்குறா. After an hour, Kani's father prepared Kani's favorite biryani. Kani's family sat to have lunch. ஸோ 1 மணி நேரம் கழித்து கனியோட அப்பா வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பிரியாணி வந்துட்டு சமைக்கிறாரு. அவங்க லஞ்ச் சாப்பிட்றதுக்காக ஃபேமிலியோடு உட்கார்றாங்க. We are having guests at home, Kani, said her mom. கனி கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி கெஸ்ட் வர போகிறாங்க கனி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. Who is coming? asked Kani. யார் வரா அப்படின்னு கனி கேட்குறா. Rani auntie and her 2 years old son Anbu are coming from America, replied her mom. ராணி ஆண்டியும் அவங்களுடைய பையன் அன்பு, அந்த பையனுக்கு வந்து 2 வயசு, அவங்க தான் வந்துட்டு அமெரிக்காலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஐ எம் வெரி எக்ஸைட்டட் டு ப்ளே வித் அன்பு. அட் வாட் டைம் ஆர் தே கம்மிங்? எனக்கு அன்பு கூட விளையாடுறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எத்தனை மணிக்கு அவங்க வராங்க? அரவுண்ட் 5 p.m, replied her mom. 5 மணிக்கு அவங்க வருவாங்க. Before they come home, you take Teddy for a walk, okay, said Kani's father. அவங்க வரத்துக்கு முன்னாடி டெடியை வாக்கிங் கூட்டிகிட்டு போ அப்படின்னு கனியோட அப்பா வந்துட்டு சொல்கிறாரு. ஷியோர், said Kani. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கனி சொல்கிறா. After a few hours of nap, Kani parents started preparing dinner for Rani auntie. Kani's mom took the new dinner plates, cups and spoon from the cupboard and cleans them. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு சின்ன தூக்கத்துக்கு அப்புறம், நாப்னா வந்து சின்ன தூக்கம்,
சின்ன தூக்கத்துக்கு அப்புறம் கனியோட பேரண்ட்ஸ் வந்துட்டு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க ராணி ஆண்டிக்காக. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க டின்னர் பிளேட்ஸ், கப்பு, ஸ்பூன்ஸ் இது எல்லாத்தையும் வந்துட்டு கபோர்ட்லேருந்து எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. Kani took Teddy out for a walk. While crossing a provision store at the end of the street, Teddy suddenly started running. கனி வந்துட்டு டெடியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறா. அப்படி போகும்போது ஒரு மளிகை கடையை க்ராஸ் பண்ணும்போது டெடி திடீர்னு ஓட ஆரம்பிச்சிருது. டெடி, வை ஆர் யூ ரன்னிங் அகேன் ஆஸ்ட் கனி. திரும்பியும் எதுக்கு நீ ஓடுற அப்படின்னு சொல்லி டெடி கிட்ட கேட்குறா. கனி ரேன் வித் டெடி வைல் ஹோல்டிங் ஹிஸ் லேஷ் வெரி டைட்லி. ஸோ அவள் வந்துட்டு டெடியோட கழுத்தில் கட்டியிருக்க அந்த ரோப்பை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வந்துட்டு டெடி பின்னாடியே வந்துட்டு ஓடுறா. திஸ் டைம் இட் வாஸ் அமர் த ப்ரொவின்ஷன் ஷாப் ஓனர் ஹூ வாஸ் ஸ்டாண்டிங். இந்த வாட்டி ப்ரொவின்ஷன் ஸ்டாப், அதாவது மல்லிகை கடையோட ஓனர் வந்துட்டு நிற்கிறார். அவர் பேர் வந்துட்டு அமர். outside the shop, Teddy ran to him and could not stop wagging his tail until Amar pet him. இப்பயும் வந்துட்டு அவர்கிட்ட போய் வாலாட்டிகிட்டே நிற்குது அவர் கொஞ்சம் வரைக்கும். There was a dog lying outside the shop. Kani remembered how some people could throw stones at this dog. While she was thinking about it, Teddy started playing with her dog. Kani pet the other dog. ஸோ அங்கே வந்துட்டு கடைக்கு வாசலில் இன்னொரு நாய்க்குட்டியை வந்துட்டு அவள் பார்க்குறா. பார்த்துட்டு பாவமாக இருக்குது, இது மேலே போய் எல்லோரும் கல் எடுத்து அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதை நினச்சிட்டே உட்காந்துட்ருக்கா. அப்போ நினச்சிட்டே இருக்கும்போது டெடி வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட் டாக் கூட விளையாட ஆரம்பிச்சிடுது. கனியும் வந்துட்டு அந்த இன்னொரு டாகை கொஞ்சிட்ருக்கா. ஆஃப்டர் அ ஃபியூ மினிட்ஸ் டெடி அண்ட் கனி ஸ்டார்டட் வாக்கிங் இன் டு த நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட். ஸோ கொஞ்சம் நிமிடங்களுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அடுத்த தெருக்களுக்கு போயிட்டாங்க, நடந்து போயிட்டாங்க. டெடி ஸ்டார்டட் ரன்னிங் அகேன். திரும்பியும் டெடி வந்துட்டு ஓடுது. ஹோ நோ டெடி, நாட் அகேன். வை ஆர் யூ ரன்னிங் அகேன்? ஹூ வாஸ் இட் நவ் செட் கனி. ஏன் டெடி திரும்பியும் ஓடுற, இந்த வாட்டி யாரை பார்த்துட்டு ஓடுற அப்படின்னு சொல்லி கனி வந்துட்டு கேட்குறா. திஸ் டைம் இட் வாஸ் மேரி. ஷி வாஸ் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் ஹூ செல்ஸ் கேண்டில்ஸ் அவுட் சைட் த சர்ச். இந்த வாட்டி டெடி பார்த்துட்டு ஓடினது வந்து மேரி அப்படின்றவங்க டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள், அதாவது கிஃப்டட் சைல்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நார்மல் பர்சனை விட கொஞ்சம் கை கால்லாம் வந்துட்டு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். சர்ச் வாசலில் வந்துட்டு கேண்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு விற்றுட்ருக்காங்க. டெடி ran to her and could not stop wagging his tail until she pet him. ஸோ டெடி திரும்பியும் வந்துட்டு மேரி கிட்டே போயிட்டு மேரி அதை பெட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வரைக்கும் வாலாட்டிகிட்டே நின்றுட்டுருக்கு. They continued walking. Teddy and Kani finally reached home and were ready to welcome guests. Kani's family had a great time with Rani auntie and her son. After a long day, they all went to sleep. ஸோ அட் லாஸ்ட் அவங்க 2 பேரும் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரெடியாக இருக்காங்க கெஸ்ட்டை வந்து வெல்கம் பண்ணுறதுக்காக. கெஸ்ட் யார்? ராணி ஆண்டி. ராணி ஆண்டி வந்ததுக்கப்புறம் அவங்க ராணி ஆண்டி கூடயும் அவங்க பையன் கூடயும் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூங்கிறதுக்கு போயிட்டாங்க. Kani was sleeping and suddenly saw flashes of broken coffee cup, leftover food, the street dog getting hit by stones in her dream. ஸோ தூங்கினதுக்கப்புறம் திடீர்னு அவளுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ் வருது. அந்த கனவில் வந்துட்டு ஒரு ப்ரோக்கன் காஃபி கப் பார்க்குறா. அப்புறம் லெஃப்ட் ஓவர் ஃபுட், மிச்சமான ஃபுட்டை வந்துட்டு பார்க்குறா. அப்புறம் அந்த ஸ்ட்ரீட் டாக் வந்துட்டு எல்லோரும் அடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துட்டு காண்றா. கனி ஒர்க் அப் வெரி டிஸ்டர்ப்ட். கனி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி அந்த தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிட்டா. ஷி லுக்ட் அரவுண்ட், ஷி drank வாட்டர் அண்ட் வெண்ட் பேக் டு ஸ்லீப். ஸோ சுற்றி முற்றி பார்த்துட்டு தண்ணி குடிச்சிட்டு திரும்பியும் தூங்க போய்ட்றா. ஆஃப்டர் அ வைல் கனி saw flashes of Teddy playing with Mary, முத்து அண்ட் அன்பு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து திரும்பியும் ஒரு கனவு வருது. அதில் டெடி வந்துட்டு மேரி, முத்து, அன்பு கூட இவங்க கூடலாம் வந்துட்டு விளையாடிட்டுருக்கு. கனி ஒர்க் அப் அகேன் பட் திஸ் டைம் வித் டியர்ஸ் ஃபில்ட் இன் ஹர் ஐஸ். இந்த வாட்டி கண்ணெல்லாம் வந்து கலங்கி இருக்குது. She realized how Teddy was compassionate and how he loved everyone equally. At that moment, Kani decided that she will also treat everyone equally with love and respect. ஸோ அப்போ தான் வந்து ரியலைஸ் பண்ணுறா டெடி வந்துட்டு எவ்வளோ கம்பேஷனேட்டாக இருக்குது, எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு லவ்வை வந்துட்டு கொடுக்குது. அதுக்கு வந்துட்டு முத்துனா யார், மேரினா யார், இவங்களாம் யார், அன்புனா யார் அப்படின்னு ஆட்களை பார்த்து அதுக்கு பழக தெரியாது. எல்லாரையும் வந்துட்டு ஈக்குவலாக பார்க்குற டெடியை வந்துட்டு கனவில் வந்துட்டு பார்க்குறா. கண் கலங்கி எந்திரிக்கிறா. அதுக்கப்புறம் இவ்வளோ டிசைட் பண்ணுறா, நம்மளும் இனிமேட்டு எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும், லவ்வும் சரி மரியாதையும் சரி எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறா. ஷீ
hugged Teddy and kissed him. டெடியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறா. Teddy wagged his tail and both went back to sleep. ஸோ திரும்பியும் அது வாழை ஆட்டிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. Connie narrated the entire dream to her parents. Connie's parents did not say a word and remained very quiet. ஸோ நடந்த கனவு எல்லாத்தையும் அவங்க அப்பா அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசலை, அமைதியாகவே இருந்தாங்க. The same day at 9 a.m., Teddy ran to the gate with his pillow. It was Selvi again. Selvi started doing her routine of cleaning dishes. Connie walked into the kitchen to see a new coffee cup on the counter. Connie smiled and walked back to the room with a renewed hope. ஸோ இப்போ வந்துட்டு திரும்பியும் டெடி வந்துட்டு பில்லோ எடுத்துகிட்டு ஓடுது. கேட் கிட்ட பார்த்தா செல்வி வந்துட்டு நிற்கிறாங்க. செல்வி வந்துட்டு திரும்பியும் ரொட்டீனாக அவங்க டெய்லியும் என்ன ஒர்க் பண்ணுவாங்களோ அதை ஒர்க் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெசல்ஸ் எல்லாம் வந்துட்டு கழுவி வச்சிட்ருக்காங்க. கனி வந்து திரும்பியும் கிச்சனுக்குள்ளே போய் பார்க்குறா. அங்கே வந்துட்டு ஒரு நியூ காஃபி கப் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு இவ சிரிச்சிட்டே ஒரு நம்பிக்கையோடு அவளோட ரூமுக்கு வந்துட்டு போயிடுறா. ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் நம்ம ஈக்குவலாக வந்துட்டு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், லவ் கொடுக்கணும். வீட்டுக்கு வேலை செய்கிற வரவங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உடஞ்சி போன அந்த கப்பில் காஃபி வைக்கிறது, மிச்சமான லெஃப்ட் ஓவர் ஃபுட்டெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற பொருட்களெல்லாம் வந்துட்டு இந்த கார்பேஜ் போடுறவங்களுக்கு கொடுக்குறது, இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோவா நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், லவ் கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் நல்ல பொருட்களை வந்துட்டு அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். சும்மா வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மைண்ட் தாட்டில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணக்கூடாது. வேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு இப்போ நம்மளுக்கே பிடிக்கல அப்படின்றதுனால தான் அதை நம்ம வந்து லெஃப்ட் ஓவர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எடுத்து இன்னொரு மனுஷங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே வந்து ஒரு தப்பான விஷயம். இப்போ நல்ல ஃபுட்டு மீந்து போச்சு அப்படின்னா, இன்றைக்கி செஞ்ச ஃபுட்டு மீந்து போச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கோம் அப்படின்னா அதை கொடுக்கலாம். நேற்று வச்சது, முந்தா நேற்று வச்சது கெட்டு போகிற நிலமையில் இருக்குது அப்படின்னும் போது அதை இன்னொரு ஹியூமன் பீயிங்க்கு நம்ம கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டுக்கு வேலை செய்ய வரவங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். வேலைக்காரி தானே அப்படின்னு சொல்லி உடஞ்ச கப்லலாம் காஃபி வந்துட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்துட்டு மாரல் ஆஃப் த ஸ்டோரி. வி ஷுட் ரெஸ்பெக்ட் எவ்ரி ஒன் அண்ட் வி ஷுட் லவ் எவ்ரி ஒன் ஈக்குவலி. அந்த நாய்க்குட்டி எப்படி வந்துட்டு எல்லாருக்கிட்டேயும் அன்பு காட்டுது, எல்லாருக்கிட்டேயும் வந்துட்டு பாசமாக இருக்கோ, அதே மாதிரி நம்ம ஹியூமன் பீயிங்ஸும் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்கிட்டேயும் பாசமாக வந்துட்டு இருக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு புக் பேக் எக்ஸசைசஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து க்ளாசரி. லெஃப்ட் ஓவர்னால் எக்ஸஸாக இருக்கிறத நம்ம லெஃப்ட் ஓவர், மிச்சமானது, அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம லெஃப்ட் ஓவர் அப்படின்னு சொல்லுவோம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ட், அ பர்சன் ஹூ இஸ் ஃபிசிக்கலி டிசேபிள்ட். கிஃப்டட் சைல்டு, சேலஞ்சிங் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. கொஞ்சம் கை கால் ஊனமாக இருக்கிறவங்கள நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளாஷ், சடன் பர்ஸ்ட் ஆஃப் அ பிரைட் லைட். ஃப்ளாஷ் அப்படின்றது சடனாக ஒரு பிரைட் லைட் வந்து ஆஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல், அதான் வந்து ஃப்ளாஷ். டிஸ்டர்ப்டு, ட்ரபிள்டு, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, தூக்கத்துலலாம் திடீர்னு எந்திரிக்கச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணுவோம். ரெனியூட், டு ஸ்டார்ட் ஃப்ரெஷ்லி, புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது ரெனியூட். fill in the blanks. Teddy took his pillow as a sign of dash them, giving farewell, welcoming, scolding. Giving farewell, welcoming, scolding. Welcoming தான் வந்துட்டு ஆன்சர். Connie and Teddy were in the garden at 12 p.m. Muthu collected dash from every house, garbage. Anbu was 2 years old boy. Connie took Teddy out for a walk. So next நம்ம பார்க்க போகிறது answer the following question. First one, why did Connie run to the kitchen? Answer, Connie run to the kitchen to bring the garbage bag. எதுக்காக கனி கிச்சனுக்கு ஓடி போனால் கார்பேஜ் பேக் கொண்டு வரதுக்காக, வேஸ்ட் போடுற அந்த பேக் கொண்டு வரதுக்காக ஓடி போனான். செகண்ட் ஒன், வேர் டிட் கனி see the old cracked cup? She saw the old cracked cup in the kitchen. எங்கே வந்துட்டு அந்த விரிசல் விட்ட அந்த கப்பை வந்து அவள் பார்த்தா, கிச்சனில் பார்த்தா.
Who were the guests to Kani's home? Rani auntie and her 2 years old son were the guests to Kani's home. யார் வந்து கனியோட வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தது? ராணி ஆண்டியும் அவங்களுடைய 2 வயசு குழந்த அன்பும் தான் வந்துட்டு கெஸ்ட்டாக வந்தாங்க. வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி? ஆன்சர், ஷீ ரியலைஸ் தட் எவ்ரி ஒன் ஷுட் பி ட்ரீட்டட் ஈக்குவலி இன் த ஸ்டோரி. என்ன வந்துட்டு அவள் ரியலைஸ் பண்ணா இந்த கதை மூலயமா அப்படின்னா, எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்றத அவள் ரியலைஸ் பண்ணா. Do you think you treat everyone equally? Justify with an example. நீங்கள் எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்களா? அப்படி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஜஸ்டிஃபை பண்ணுங்கள், உறுதிப்படுத்துங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு என்னோடய ஓன் ஆன்சர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விஷயத்தில் எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் ஓனாக கூட இந்த கொஷினுக்கு ஆன்சர் கொடுக்கலாம். எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. ஆமாம், நான் எல்லாரையும் ஈக்குவலாக தான், சமமாக தான் வந்து ட்ரீட் பண்ணுறேன். அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறேன் அப்படின்னா, ஐ டோன்ட் டிபெண்ட் ஆன் ரிலீஜியன், ஸ்கில், கலர் அண்ட் ஸ்டேட்டஸ் இன் லைஃப். இந்த மதத்துக்காரங்க கிட்ட மட்டும்தான் பேசுவேன், இவங்க கிட்ட மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரிலீஜியனும் நான் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டேன். எல்லா ரிலீஜியனும் எனக்கு சேம் தான். ஸ்கின் கலர் பார்த்து நான் பழக மாட்டேன். இவங்க சிகப்பாக இருக்காங்க, இவங்க ஒயிட்டாக இருக்காங்க, இவங்க வந்து ரொம்ப கருப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்கின் கலரை பார்த்து நான் பழக மாட்டேன். அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய ஸ்டேட்டஸ் பார்த்து பழக மாட்டேன். இவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட மட்டும்தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன், இவங்கக்கிட்டலாம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாருடைய ஸ்டேட்டஸையும் பார்த்து நான் பழக மாட்டேன். ஸோ இதுதான் வந்துட்டு என்னோடய ஆன்சர். அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணுறேன் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்து. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லெட் அஸ் பில்ட். லுக் அட் த வேர்ட் இன் பிங்க். பிங்க் கலரில் இருக்க வேர்டை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஐ டுக் மை டாக் டு வெட். வெட் அப்படின்னா வந்து வெட்னரி சர்ஜனை நம்ம வெட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். This school has a lab. லெபார்ட்ரியை லேப் அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவோம். ஐ விசிட்டட் தி ஜூ. ஜூவோட ஃபுல் நேம் வந்து ஜுவாலஜிக்கல் பார்க். ஓகே, த வேர்ட்ஸ் வெட், லேப் அண்ட் ஜூ ஆர் கால்ட் கிளிப்டு வேர்ட்ஸ். ஸோ இதெல்லாம் என்னன்னு சொல்கிறோம்? கிளிப்டு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். வை சச் வேர்ட்ஸ் நீடட்? எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள் வேணும் அப்படின்னா, கிளிப்டு வேர்ட்ஸ் ஆர் அ ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் வேர்ட் விச் மேக்ஸ் தெம் ஈஸியர் டு ஸ்பெல் அண்ட் ரைட். ஒரு பெரிய வார்த்தையோட ஷார்ட் ஃபார்மான ஒரு வேர்டை தான் வந்துட்டு நம்ம கிளிப்டு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இந்த ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறோம் அப்படின்னா, எழுதுறதுக்கும் இதை ஸ்பெல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இங்கே நம்மளுக்கு சில ஒரிஜினல் வேர்ட்ஸும் கிளிப் வேர்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஒரிஜினல் வேர்ட்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம ஆட் அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவோம். ஆட்டோமொபைல் ஆட்டோ, மேத்தமேட்டிக்ஸ் மேத், மைக்ரோஃபோன் மைக், சென்டம் சென்ட், ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோ, எக்ஸாமினேஷன் எக்ஸாம், ஸ்பெக்டாக்கிள்ஸ் ஸ்பெக்ஸ், ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரிட்ஜ், ஹிப்போபட்டமஸ் ஹிப்போ, ஜிம்னாசம் ஜிம். match the clipped words and write it on the line. So first match பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எழுதலாம். spectacles specs, microphone mic, automobile auto, mathematics math max, centum cent. ஸோ நான் மேட்ச் பண்ணிவிட்டேன். இதை அப்படியே எடுத்து இந்த லைனில் நீங்கள் எழுதிக்கோங்க உங்களோட புக்கில். Write down clipped words for the given picture. Centum. இதோட clipped word என்ன? Cent. S-E-N-T. Cent. Photography. Clipped word photo. Refrigerator. Clipped word fridge. Fridge. F-R-I-D-G-E. Fridge. Hippopotamus hippo. H-I-P-P-O. Gymnasium gym.
G-Y-M, gym. Write the correct clipped word on the line. I saw him in the lab. L-A-B, lab. I have exam next week. She acted in the ad first time. AD, ad. She bought a new fridge. I saw some wild animals in the zoo. Z-O-O, zoo. Okay children, so next videoல நான் வந்துட்டு let us sing the dreamer poem வந்துட்டு உங்களுக்கு எடுக்கிறேன் with book back exercises. இந்த lesson and book back exercises உங்களுக்கு புரிஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் and subscribe the channel for more videos. Thank you children. Have a happy day.